காற்றில் வரும் கானங்களோடு மருத்துவ ஆலோசனைகளையும் கேட்க காத்துக்கிட்டு இருக்க நேயர்களான உங்களுக்காக நல ஆலோசனைகளை தர நம்முடன் இணைய இருக்கிறார் காது மூக்கு தொண்டை நல மருத்துவர் எஸ் பழனியப்பன் அவர்கள். வாங்க இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். வணக்கம் டாக்டர். காது கேளாமைக்கு உபயோகப்படுத்துற ஹியரிங் எய்டுக்கும் காக்லியர் இம்ப்ளான்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன டாக்டர்? ஹியரிங் எய்டுங்கிறது ஒரு எய்டு. அது ஹெல்ப் பண்ணும். அதை ஒலி அலையை அது ஆம்ப்ளிஃபிகேஷன் பண்ணி அதை ஏ அப்படின்னா ஏ அவ்வளோதான் சத்தம் கேட்கும், அர்த்தம் புரியாது. வேறஸ் இந்த காக்லியர் இம்ப்ளான்ட்டில் அது ஏன்னு மாற்றி அதில் ஃப்ரீக்வன்சி அனலைசர்னு ஒன்று இருக்குது. அது இப்போ எப்படின்னாக்கா இப்போ திருச்சி ஸ்டேஷன், ரேடியோ ஸ்டேஷன், திருச்சி ஸ்டேஷன், கொடைக்கானல் ஸ்டேஷன், மதுரை ஸ்டேஷன், மெட்ராஸ் ஸ்டேஷன், அதுக்கெல்லாம் ஒரு ஒலி அலை எண் இருக்கும். இந்த எண்ணில் நம்ம வச்சோம்னா கரெக்டாக அந்த நம்ம திருச்சி ஸ்டேஷனை பிடிச்சிடலாம். எந்த ஸ்டேஷனை வேணாலும் நம்மளால் பிடிக்க முடியும். அது பிடிக்க முடியறதுக்குனாங்க அந்த ஒலி அதிர்வு எண் முக்கியம். அது இந்த காக்லியர் இம்ப்ளான்ட்டில் இருக்குது. இது ஃப்ரீக்வன்சி அனலைஸ் பண்ணி அது கரெக்டாக நீங்கள் எது வேணுமோ, அம்மா அப்படின்னா அம்மா, அப்பா, இது மாதிரி எல்லாம் பேச வைக்க முடியும். அதுக்கு 24 கம்ப்யூட்டர் உள்ள 12 இதாக பிரிச்சிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. 7 லட்சம் 8 லட்சம் வருதுன்னா காரணம் என்னென்னா உள்ளே இருக்கிறது தங்கம், பிளாட்டினம், நிட்டிலான், இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி மெட்டீரியல். அதில் தான் செஞ்சு வருது. இது ஜெர்மனி, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இவங்க தான் இந்த FDA லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க, ஃபுட் அண்ட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அந்த லைசன்ஸ் வாங்கியிருக்கிறதுனால இவங்க இதை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது ஒவ்வொரு நாட்டுக்கும் அது வேறு விலையில் கிடைக்குது. அது நம்ம வாங்குகிறோம். வாங்கி உள்ள அறுவை சிகிச்சை செய்து பதிய வைக்கிறோம். இது 1 வயதுலேருந்து 6 வயது வரைக்கும் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. 5ல் விளையாது, 50ல் விளையாது. மூளை நம்ம சீக்கிரம் வளைச்சிடணும். வளைச்சிட்டா அது நல்லா பேச வைக்க முடியும், காது கேட்க வைக்க முடியும். 1 வருஷம் அவங்க ட்ரைனிங். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறது 21 நாளில். அப்போ தான் குழந்தை காது வழியில் பிறக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம டீச்சிங் பண்ணணும். அது 1 வருஷம் பண்ணணும். கிட்டத்தட்ட 108 சிட்டிங். அது பேச்சு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பேச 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 இந்த குழந்தைங்க நல்லா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஈவன் இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ண குழந்தைங்க இப்போ நம்ம தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 7500 குழந்தைங்களுக்கு மேலே இப்போ ஆப்ரேஷன் நடந்துருச்சு. இது இல்லாமல் இப்போ பிரெயின் ஸ்டெம் இம்ப்ளான்டேஷன் வந்துருச்சுங்க. அந்த மூளை தண்டுலையும் நம்ம பதிய வச்சு பேச வைக்க முடியும். இது காது கேட்க வைக்க முடியும், பேச வைக்க முடியும். இதுதான் அருமை. 6 உணர்ச்சியில் எந்த உணர்ச்சி போனாலும் திருப்பி கிடைக்காது. இந்த காது கேட்கறது, வாய் பேசுறது பண்ண முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இப்போ நம்ம மனித பிறவிக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதை நம்ம பண்ண வைக்க முடியும். ஆனால் சீக்கிரமாக பண்ணுறது நல்லது. 6 மாதத்துலேயே இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னாக்கா ஆப்ரேஷன் பண்ணி அதை பேச வச்சிடலாம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணால் அந்த குழந்தை நாளைக்கு டாக்டராகவோ என்ஜினியராகவோ, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண குழந்தைங்க இப்போ மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துருக்காங்க. அதுமாரி என்ஜினியராக இருக்காங்க, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. அவங்க நிறைய விஷயம் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி காக்லியர் இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சை செய்த ஒருத்தங்களை நாங்கள் பணிக்கு அமர்த்திக்கிறோம். அவங்க சொன்னால் அவங்கள பார்க்குறப்ப மற்றவங்க நம்மளுக்கு இது மாதிரி கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுது. ஸோ இது காது கேளாமையை, வாய் பேசாத தன்மையை நம்ம சரி பண்ண முடியும். ஆனால் எல்லாரும் ஒன்று சேரணும். டாக்டரும் ரொம்ப முக்கியம், பெற்றோர்கள், அப்புறம் எல்லாரும் ஒன்று செய்யணும். இது இவ்வளோ காசு செலவாகுது அதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். இப்போ நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. நல்லபடியாக நாங்கள் பண்ணி 1 வருஷத்தில் அந்த குழந்தைய நல்லா பேச வச்சிரும். இணைந்தே இருங்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளோடு.